ட்ரிபிள் ஹூக்கில் மாட்டிக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரிபிள் ஹூக்கு மேலே ஒரு ஊக்கு இருக்குது, கீழே மூக்கள் தான் அந்த மீன் மாட்டின்னு வந்துக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் ஹூக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகும் வந்து பார்த்தீங்கன்னா மீன். ரெண்டாவது ரொம்ப வலிக்கும், அதுக்கு நமக்கு பிடிக்கும் போது கொஞ்சம் பார்த்து பிடிக்கணும். பாருங்கள், நாங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் ஒரு ஆள் தான் ட்ரிபிள் ஹூக் யூஸ் பண்ணுறேன். சரி வாங்க பார்க்கலாம். பட்டது ஓகே எடுத்து போடு ஒரு இங்கேயே வந்து அடிச்சுட்டு போகுது.